மடியின்மை. குடியென்னும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசூர மாய்ந்து கெடும். பிறந்த குடிப்பெருமை என்னதான் ஒளிமயமாக இருந்தாலும் சோம்பல் குடிகொண்டால் அது மங்கிப்போய் இருண்டுவிடும். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். தம் குடியை சிறப்புடைய குடியாக விளங்குமாறு செய்ய விரும்புகின்றவர் சோம்பலை சோம்பலாக கொண்டு முயற்சி உடையவராக நடக்க வேண்டும். மடிமடி கொண்டொழுகும் பேதை பிறந்த குடிமடியும் தன்னினும் முந்து. அழிக்கும் இயல்புடைய சோம்பலை தன்னிடம் கொண்டு நடக்கும் அறிவில்லாதவன் பிறந்த குடி அவனுக்கு முன் அழிந்துவிடும். குடிமடிந்து குற்றம் பெருகும் மடிமடிந்து மாண்ட உஞற்றிலவர்க்கு. சோம்பேறித்தனமானவர்களின் வாழ்க்கையில் குற்றங்களும் பெருகிவிடும், குடும்பப் பெருமையும் சீரழிந்து பாழ்படும். நெடுநீர் மறவி மடித்துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். காலம் தாழ்த்துதல், மறதி, சோம்பல், அளவுக்கு மீறிய தூக்கம் ஆகிய நான்கும் கெடுகின்ற ஒருவர் விரும்பி ஏறும் தோணிகள் போன்றது ஆகும். படியுடையார் பற்றமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது. தகுதி உடையவரின் அன்புக்கு பாத்திரமானவனாக இருப்பினும் சோம்பல் உடையவர்கள் பெருமை என்னும் பயனை அடைவது என்பது அரிதானதாகும். இடிபுரிந்து எள்ளுஞ்சொல் கேட்பர் மடிபுரிந்து மாண்ட உஞற்றிலவர். முயற்சி செய்வதில் அக்கறையின்றி சோம்பேறிகளாய் வாழ்பவர்கள் இகழ்ச்சிக்கு ஆளாவார்கள். மடிமை குடிமைக்கண் தங்கின்தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்திவிடும். பெருமைமிக்க குடியில் பிறந்தவர் ஆயினும் அவரிடம் சோம்பல் குடியேறிவிட்டால் அதுவே அவரை பகைவர்க்கு அடிமையாக்கிவிடும். குடியாண்மையுள் வந்த குற்றம் ஒருவன் மடியாண்மை மாற்றக் கெடும். தன்னை ஆட்கொண்டுள்ள சோம்பலை ஒருவன் அகற்றிவிட்டால் அவனது குடிப்பெருமைக்கும் ஆண்மைக்கும் சிறப்பு தானே வந்து சேரும். மடியிலா மன்னவன் எய்தும் அடி அளந்தான் தாயதெல்லாம் ஒருங்கு. சோம்பல் இல்லாதவர் அடையும் பயன் சோர்வில்லாத ஒரு மன்னன் அவன் சென்ற இடம் அனைத்தையும் தனது காலடி எல்லைக்குள் கொண்டு வந்ததை போன்றது ஆகும்.